வெல்கம் டு ஐடியா பாஸ்கெட் டு Z. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சளி இருமல் ரெண்டுத்துக்கும் சரியாகக்கூடிய ஒரு சளி பொடி தான். இந்த பொடியை வந்து நீங்கள் கையில் எப்பயும் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கையில் எப்பயுமே இருக்கணும். குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் என்னென்ன ஐட்டம்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு திப்பிலின்னு சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐடியாக்காக நான் வந்து கையில் காமிச்சிடுறேன். அடுத்தது மிளகு. இந்த பிளாக் பேப்பர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், குறு மிளகு. இதை வந்து இதோட அளவுகள்லாம் நான் கடைசியாக போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதிமதுரம். அடுத்தது இங்கிலீஷில் வேணுங்கிறவங்களுக்கு நான் அதுக்கு கீழே எல்லா தமிழ் பேருக்கு கீழேயும் வந்து இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது வால்மிளகு, சித்திரத்தை. இந்த ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் அளவுகளை சொல்லி லிஸ்ட்டு காமிச்சிங்கன்னா அங்கே வாங்கிக்கலாம். இது வந்துட்டு சுக்கு, ட்ரை ஜிஞ்சர்னு சொல்லுவாங்க, இஞ்சியை காய வச்சது. இதுக்கு அடுத்தது வந்துட்டு அக்கரைக்காரம் வேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அக்காரை இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அக்காரன்னு சொல்லி கேட்டதுன்னு நான் கேட்டேன், அது வந்து இது கொடுத்தாங்க. அக்கரைக்காரம் வேரா இது வேர் மாதிரி ரூட் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. இதுக்கப்புறமா பனங்கல்கண்டு ஸ்வீட்டுக்காக 250 கிராம் சேர்த்துருக்கேன். இதுதான் அளவு. நான் இது வந்து அப்படி பாஸ்போர்ட் வச்சு நீங்கள் ஸ்னாப்ஷாட் கூட எடுத்துக்கோங்க உங்களுக்கு அளவுகளுக்காக. இது எல்லாத்தையும் வந்து நம்ம 2 நாளைக்கு காய வைக்கணும். இந்த மாதிரி பேக் வந்துட்டு இப்போது பாலித்தீன் ஸ்டாப் ஆனதில் இருந்துட்டு கடையிலெல்லாம் இது தான் கிடைக்கிது. இது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நம்ம பிளேட்டில் போட்டுட்டு அதை இந்த பைக்குள்ளே வச்சு நான் வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்தேன். ஸோ உங்களுக்கு தூசி வேறு எதுவும் மேலே பூச்சியோ எதுவும் விழுகாமல் இருக்கும். அதுக்காக தான். உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் காய வச்சுக்கோங்க. இதை அப்படியே நான் வந்து 2 நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு அந்த சுக்கு, அதிமதுரம், சித்திரத்தை எல்லாமே வந்து கொஞ்சம் காஞ்சிட்டு நல்லா காஞ்சிருக்கும். ஸோ வந்து நீங்கள் டைரெக்டாக நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு மிக்சி பிளேடு வீணாக போயிடும். ஸோ ஒரு 2 நாளைக்கு வெயிலில் வச்சு எடுத்து அந்த சூட்டோடு இந்த மாதிரி தட்டிட்டிங்கன்னா எல்லாத்தையும் அந்த சுக்கு, சித்திரத்தை, அதிமதுரம் இது மட்டும் நல்லா உட்டு மாதிரி இருக்குதுல்ல, அதனால் அதை மட்டும் இந்த மாதிரி தட்டி எடுத்து இன்னும் ஒரு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக பவுடர் ஆயிரும். மிக்சியும் வீணாக போகாது. ஃபஸ்ட்டு போடும்போதே நீங்கள் வந்துட்டு பனங்கல்கண்டு சேர்க்காதீங்க. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து பனங்கல்கண்டையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா பொடி பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து சலிச்சிடுங்க. ஏன்னா நம்ம வந்து டைரெக்டாக வாயில் போட்டு கூட நீங்கள் இதை சூ பண்ணி அந்த மாதிரி வாயில் வச்சுட்டு சப்பி நம்ம உமிழ் நீரோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு இருமல் வந்து இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான். ஸோ வந்து இதை கண்டிப்பாக சலிச்சிட்டு இதில் சலிச்சதை கொஞ்சம் வந்து வேஸ்ட் வரும் கண்டிப்பாக. அதை வந்துட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு தனியாக வச்சுருங்க. நான் அதை கஷாயம் போடுறதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா 200 கிராம் பாட்டில். 200 கிராம் பாட்டிலில் ஒரு 3/4 பாட்டிலுக்கு எனக்கு வந்துச்சு நம்ம எடுத்த அளவுங்க. ஸோ இது வந்துட்டு தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஏர்டைட் பாக்ஸில், இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு. இந்த மாதிரி வேஸ்ட் வரதை வந்துட்டு நம்ம கஷாயம் போடணும். ஸோ அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச பவுடரில் இருந்துட்டு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூனில் இருந்து 1/2 ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதை வந்துட்டு கொஞ்சம் தேனில் எடுத்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் நைட்டு வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தண்ணி எதுவும் குடிக்கக்கூடாது, அப்படியே படுத்துருங்க. இது ஒரு 6-7 வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். அது சேராதவங்க இதை ஆட் பண்ணதில் ஏதாவது உங்களுக்கு சேராதுன்னு நினச்சிங்கன்னா அவங்க வந்துட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அது போக மாசமாக இருக்கிறவங்க அல்லது கன்சீவாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க வந்து அவங்க டாக்டர்கிட்ட வந்து கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். மிச்சபடி எல்லாருமே வந்து இதை சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.